இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்புங்க. ஓப்பன் பண்ணுங்க உங்கள் கையால். ஓப்பன் பண்ணி பார்த்து என்ன சிரிக்கணும். ஓப்பன் ஓப்பன். ஆன் ஆயிடுச்சுடா. ஒண்ணுதான் எரியுது. இன்னொன்னு எரியணும்ல. ரெண்டு லைட் எரியும். நம்ம எப்ப பாஸ் பண்ணியே வை. இது எப்போ லைட் எரியும்? கேமரா கொஞ்சம் மூடி வரக்கா. நான் என்ன சொல்றேன்? நீ வரணும்னா டடன் டடன் தரங்க. என்னம்மா ப்ளே பண்ணி வச்சிக்கிறோமா? இதுல ரெட் லைட் எரியுது காமிக்கலையே நீ. ரெண்டு லைட் எரியுது. இதான் ஃப்ரிட்ஜு, இது ஐஸ், இதான் ஃப்ரீசர், இது ஐஸ் கியூப் ட்ரே. நம்ம இப்படி பண்ணால் அந்த ட்ரே வந்துட்டு இது உள்ள கொட்டி இதுலேருந்து ஐஸ் கியூப்ஸ் எடுத்துக்கலாம். ட்ரே வந்து இதுக்குள்ள கொட்டி நல்லா இருக்கேன். ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீ இது ஃபுல்லாக எக் வச்சுருக்கல.